குழந்தைகளுக்கான சாகச தேடல். சிறிய கிளிமரும் ஜோராவும் மணல் கோட்டை கட்டுகிறார்கள். கிளிமர் ரகசியமாக ஒரு பளபளக்கும் படிக கோபுரத்தை சேர்க்கிறார். ரித்திகா தடுமாறி கீழே விழுகிறார். திடுக்கிட்ட கிளிமரின் மந்திரம் ஒரு பெரிய பயங்கரமான படிகத்தை மேலே தூக்கி விடுகிறது. கவலையடைந்த அவர்களின் பெற்றோர்கள் சகோதரிகளை பாதுகாப்பாக பிரிக்க ஒரு சுவர் கட்டுகிறார்கள். ரித்திகா அதை ஏற முயல்கிறார். பல ஆண்டுகளுக்கு பிறகு இது கிளிமரின் முடிசூட்டு நாள். ஆலிங்கனகையுரை ரித்திகா கண்டுபிடித்து இறுதியாக அவர்கள் கட்டியணைக்கின்றனர். விருந்தில் ரித்திகாவின் நடன கரண்டிரோ போக்கல் செயலிழந்து ஒரு வேடிக்கையான குத்து வீசும் குழப்பத்தை உருவாக்குகின்றன. எல்லோரும் சிரிக்கிறார்கள். ஒரு வருகை பயணி கையுறையில்லா கைக்குலுக்களை கேட்கிறார். கிளிமர் பதட்டத்தில் அவரது மந்திரம் அபாயகரமாக பொறி பொறிக்கும் போது பின்வாங்குகிறார். மூழ்கடிக்கப்பட்டு அவரது சக்தி வெடிக்கிறது. ஒரு பிரம்மாண்டமான படிகம் இராஜ்யத்தை நிரந்தர இரவில் சிக்க வைக்கிறது. கிளிமர் ஓடிவிடுகிறார். அழகான அரோராக்கள் வானத்தை ஒளிர வைக்கின்றன. ஆனால் எப்போதும் இரவுதான். மக்கள் குழப்பமடைந்துள்ளனர். ரித்திகா உறுதியாக இருக்கிறார். நான் என் சகோதரியை கண்டுபிடிக்கிறேன், ரித்திகா அறிவிக்கிறார். அவர் முழு அளவு பழுது பார்க்கும் பெல்ட்டுடன் திருட்டுத்தனமாக வெளியேறுகிறார். இருண்ட விசித்திரமான மலைகளில் ரித்திகா பார்க்க தனது இரவுதுணை கண்ணாடிகளை அணிகிறார். அவர் சோலை சந்திக்கிறார். ஒரு நாடக மனப்பான்மையுள்ள லாமா தூங்கும் சூரியகாந்திகளை எழுப்ப முயல்கிறார். அது ஒரு வேடிக்கையான தோல்வி. ரித்திகாவை வழிகாட்ட சோல் சம்மதிக்கிறார். அவரது சூடான ஒளிரும் உரோமம் சிறிய படிக தடைகளை அவர்களின் பாதையில் உருக்கும். அவர்கள் ஒரு படிகக் காட்டில் நுழைகின்றனர். சோலின் பிரகாசம் தடுப்பு அழகான படிகங்களை தள்ளி ஒரு பாதையை உருவாக்குகிறது. பெப்பிளும் பவுஞ்சும் இரண்டு விறுவிறுப்பான பிங்குவின்கள் குதிக்கிறார்கள். ரித்திகாவின் பளபளக்கும் கண்ணாடிகளை வேடிக்கையாக தாக்குகிறார்கள். அந்த சத்தம் லுமி என்ற முகஸ்கட்டான முளையை தொந்தரவு செய்கிறது. நான் அமைதியாக கீழே பிரபஞ்சத்தில் செல்ல முயல்கிறேன் என அவர் கத்துகிறார். கிளிமர் எங்கு சென்றார் என்று லுமிக்கு தெரியும். அவரது தொலைந்த பளபளக்கும் படிகக் கற்களை கண்டுபிடித்தால் அவர் வழிகாட்டுவதாக வாக்குறுதி தருகிறார். ஒரு பெரிய படிகப் பாறையை எதிர்கொண்ட ரித்திகா ஒரு சரிவை உருவாக்குகிறார். சோல் கத்திக்கொண்டே அனைவரும் கீழே விரைகிறார்கள். அவர்கள் ஸ்டார்லைட் ஸ்யரில் கிளிமரின் தனிமையான அழகான ஒளிரும் படிக அரண்மனைக்கு வந்து சேர்கிறார்கள். உள்ளே ரித்திகா கிளிமரை கண்டுபிடிக்கிறார். என் மந்திரம் வானத்தை உடைத்துவிட்டது. கிளிமர் அழுகிறார். நான் அதை சரி செய்ய முடியாது டோட். நாம் ஒன்றாக சரி செய்வோம், ரித்திகா கூறுகிறார். பயந்து கிளிமர் அவர்களுக்கிடையே ஒரு பெரிய படிகச் சுவரை உருவாக்குகிறார். முகாமிற்கு திரும்பிய சோகமான ரித்திகா பிங்குவின்கள் சோல் மற்றும் லுமியிடமிருந்து ஆறுதல் பெறுகிறார். ரித்திகா தனது குறிப்புகளை படிக்கிறார். பயம் படிகங்களை சிக்க வைக்கிறது. ஆனால் அன்பு அவற்றை விடுவிக்குமா? திரும்பிச் செல்லும் வழியில் பூகம்பம் ஏற்பட்டு குகை சரிகிறது. ரித்திகாவும் லுமியும் பாறைகளுக்குள் சிக்கிக் கொள்கிறார்கள். பிங்குவின்கள் உடனே குதித்து சோலுடன் சேர்ந்து புத்திசாலித்தனமாக பாறைகளை விலக்கி அவர்களை மீட்கிறார்கள். பளபளக்கும் அரோரா நரி தோன்றுகிறார். ரித்திகாவுக்கு உதவ படிகங்களிடம் பேச முடியும் என்று அவர் கூறுகிறார். ஸ்யரில் நரி இதய படிகத்தை உடைக்க முயன்று முழு கோபுரத்தையும் குலைக்கிறார். ஒரு பிரம்மாண்டமான படிகம் ரித்திகாவை நோக்கி விழுகிறது. கிளிமர் குதித்து அவர்களைச் சுற்றி பாதுகாப்பான இளஞ்சிவப்பு படிகக் கேடயத்தை உருவாக்குகிறார். அன்பு சிக்க வைக்காது, அது பாதுகாக்கும், கிளிமர் உணர்கிறார். சகோதரிகள் பல ஆண்டுகளுக்குப் பிறகு முதல் உண்மையான கட்டியணைப்பை பகிர்கிறார்கள். ஸ்பையர் சரிந்து கொண்டிருக்கிறது. குழு தங்கள் தனித்துவமான திறமைகளை பயன்படுத்தி அதை காப்பாற்ற ஒன்றாக செயல்படுகிறது. கைகோர்த்து கிளிமர் அன்பில் கவனம் செலுத்துகிறார். ஒரு வானவில் ஒளி இரவு படிகத்தை விடியற்கால வண்ணங்களாக மாற்றுகிறது. சூரியன் உதயமாகிறது. சோல் மகிழ்ச்சியில் குளிக்கிறார். பிங்குவின்கள் சூடான கதிர்களில் ஆனந்தமாக குதிக்கின்றன. வீடு திரும்பிய கிளிமர் தனது மந்திரத்தை வெளிப்படையாக பகிர்கிறார். இராஜ்யம் இரு வீர சகோதரிகளை கொண்டாடுகிறது.
உங்கள் பரிசுகளை மறைப்பதில் உண்மையான மந்திரம் இல்லை, அவற்றை உலகை ஒளிர வைக்க பகிர்ந்து கொள்வதில்தான் இருக்கிறது. Hey everyone, thanks for watching the video. Don't forget to like, subscribe, share, and hit the bell icon! A clever ploy. Subscribe, share, comment, and click bell icon.